விஸ்வநாத் அண்ட் சன்ஸ். இந்த படம் ஸ்டார்டிங் ஒரு 10 minutes ரொம்ப ஸ்லோவாக தான் போச்சு. ஒன்ஸ் மமிதாவோட என்ட்ரி வந்ததுக்கப்புறம் படம் பிக்கப் ஆகி ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே இன்டர்வியூ வரைக்குமே படம் சூப்பராக செம ஃபன்னாக இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா சூர்யா சார் ஒரு இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப்க்கு வந்து ஸ்லோவாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் இட் இஸ் நாட் பேட். சூர்யா சார் ஆகட்டும் இல்லை மமிதா பாஜி ஆகட்டும், இவங்க 2 பேரோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா சூர்யா சாரோடவே மமிதா பைஜி ஒரு படி மேலே போய் பின்னிட்டாங்க. மமிதா பைஜி நடித்த கேரக்டரில் இவங்களை தவிர வேறு யாருமே நடிச்சிருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே செம ஃபன்னாக போனதுக்கு மெயின் ரீசனே மமிதா தான். நம்ம சூர்யா சார் ஆடியோலாந்தில் சொன்ன மாதிரியே ஹீரோயின் கேரக்டருக்கு மமிதா தான் ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன். ஜிவி பிரகாஷோட சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு இன்னொரு ப்ளஸ். இந்த படத்தில் ஒரு சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா சூர்யா சாரை நிறைய ஃபிலிம்ல ரொம்பவே சூப்பராக காமிச்சிருக்காரு. ஓவரால் இந்த படம் எப்படி இருக்குன்னா சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஓகேவான செகண்ட் ஹாஃப். கண்டிப்பாக ஒரு டைம் ஃபேமிலியோட இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும்.